our goal is not in hand. So hello guys, I'm MHAMALDAS again speaking from here and you guys are hearing my voice from where you are. முடி வளர்ந்தனால ஏதோ சுருண்ட முடி ஆயிடுச்சு எனக்குலாம். அப்படி மழைனால என்ன பிரச்சனைனா துணி வெளியே போட்டால் இதாதுன்னு சொல்லி ஃபுல்லாக இங்கே காய போட்டுடுறாங்க ரூமில். அது ஸ்மெல்லு வேறு ஒரு மாதிரி வந்துட்டுருக்கு. ஏன்னா விண்டோ வேறு நான் க்ளோஸில் வச்சுருக்கேன் மழை பெய்யுதுன்னு நினச்சி. மழையில் இப்போ கொஞ்சம் ப்ரைட் ஆகிடுச்சுல்ல. ஸோ என்ன பிளான்னா இங்கேருந்து போய்ட்டு எங்கள் அப்பா கடைக்கு போய்ட்டு குழம்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக நான் இன்றைக்கி என்ன புதன்கிழமை எனக்கு எந்த ஒரு பிளானும் இல்லை. அதான் கொஞ்சம் காண்டாக இருக்குது. வீடியோ வேணும் பண்ணால் பின்னில் தான் வந்திருக்கேன்னு இல்லை. சரி ஓகே பார்ப்போம். சோரப்பே சோரப் தான் மவுண்ட் ரோடு போகிறேன். லேட் ஆகும் போல். அப்போ மவுண்ட் ரோடு இல்லை மவுண்ட் ஆகும். மவுண்ட் ரோடு போகலான்னு கேட்டேன். அதான் போகிறாராம். முஸ்லாம் வரான். நான் பொறுமையாக வரலாம். மழை வேறு கீழே வந்துட்டான். என்னடா ஒரு மாதிரி இருக்கு வீடியோ. ரொம்ப காட்டுறானுங்க. ப்ரான்ஸ் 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 புரோன் 10 இல்லை ப்ரோ. ப்ரான்ஸ் ப்ரான்ஸ் டியூனா. அம்மா புள்ளி ஒன்றா இருக்கீங்களா? ஜாலியா? ஏன் வால் ஒரு மாதிரி இருக்கு? முடி நிறையடா இது. லாங் ஹேர். இது இது டியூனா, இது ப்ரான்ஸா? ஆமாம். இதுதான் சோரஃப் உடைய பிள்ளைகள். என்ன சோரஃப் போயிடுச்சா? யாருமே இல்லை வீட்டில், கீழே இருப்பாங்க. சார் ஃபைல்லாம் எடுத்துகிட்டு இப்போ எங்கேயோ கிளம்புறாரு. இருப்பான் மூன்று ரோடு போயிட்டு கொடுத்துட்டு சாமி வீட்டுக்கு போயிட்டு மிச்சர் சாப்பிட போறியா? மிச்சர் என்னடா மிச்சர் சாப்பிட போறேன்ற? உட்காந்து வைப் பண்ணிட்டு இருந்தீங்களா? அதுதான் பாட்டை போட்டு விட்டு காரம் போடு போடல. ஏண்டா நீங்க 2 பேர் இருந்தீங்களேடா. நாங்க வைப் பண்ணிட்டு இருந்தோம் ப்ரோ. பொங்கல். அந்த பேர் என்ன மறக்கலையா நீ? மீட் மிஸ்டர் பொங்கல். இவரு பேர் தான் பொங்கல். பேர் ரெண்டாக்கி பொங்கல்லாம் போயிடுச்சு. அது பொங்கல்லாம் இல்லையா? நான் அப்படிதான் சொல்லல. பழசை மறக்கக்கூடாதுடா சோரம். இமீடியட்டாக அதெல்லாம் மறந்துடணும் ப்ரோ. நான் மறக்க மாட்டேன். பொங்கல் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்னு சொன்னால அது உண்மையாடா? குஞ்சிராமன் ஸ்டோர் ஐஸ்கிரீம். குஞ்சிராமனா குஞ்சிராமனா குனிராம்ஸ் வேணா மழையில யார் மாட்டிப்பாங்க? இப்போதான் கிளைம் பண்ணலாம். திடீர்னு மழை வந்தா என்ன பண்ணுறேன்? நினைச்சிட்டே வரலாம். சாவு போயிட்டு 2 நாளாக நினச்சிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே வாங்கி தரு. பரவாயில்ல. எனக்கு ஒரு வேலையை விட்டுறதுக்கு ட்ரீட் வைக்க போகிறான் இப்போ. அம்மா தானே? ஏன் ப்ரோ பிரியாணி வாங்கி தர போகிறானா? அம்மா தானே? என்ன பாய் பிரியாணி? அது சிக்கன் பாய். கடை பேர் ட்ரிப்ளிகன் பாயா? கடை பேர் தெரியல. பாய் பிரியாணி ஏதோ பாய் பிரியாணியாம்பா. போய் பார்க்கலாம். முடிச்சுட்டு போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி தரியா? ஜீரணமாகும். என்னடா வேலையை விட்டதுக்கு எல்லாமே வாங்கி தர. இனிமேல் இந்த சந்துலேயே வரலாம் போல. இந்த கடைக்கு வரணும்னா நல்லா வயிறு ஃபுல்லாக நாங்கள் பிரியாணிலாம் சாப்பிட்டோம். இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட போய்கிட்டு இருக்கேன். மேங்கோ ஐஸ்கிரீம். அதுவும் குனிராம்ஸ் ஐஸ்கிரீம். குனிராம் மேங்கோ ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டாச்சு. ஐஸ்கிரீம் சாப்பிட்ற வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நான் மினி பிளாக் எடுக்கிறதுலே கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இதை பார்த்தீங்கன்னா இது என் தங்கச்சி கேட்டா. அவங்களாம் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நான் வாங்கிட்டேன். இது பேர் ஏதோ சொன்னான், ஆனால் மறந்துட்டேன். அதெல்லாம் நான் இப்போ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இவனும் ரொம்ப நேரமாக கேட்டேன். அதுக்கு பேர் சொல்லவே மாட்டான். வாங்கினேன் அவனுக்கே பேர் தெரியல. மறந்துட்டேன்டா. இன்னொன்று பேர் தெரில. பார்ப்போம். நக்கு தாடியில் எடுத்துட்டாரா? கோழி குஞ்சு கோழி குஞ்சிரா. இப்போ இவகிட்ட நம்ம இதுக்கு பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன பேர் இருந்தாமோ? ஸ்லைம். நானும் ரொம்ப நேரமாக கடையில் இது என்னன்னு சொல்லி வாங்கினேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் ஞாபகம் வருது. இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது போடலாம். இது வெளியே இருக்க ஸ்டிக்கர்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். இவன் தான் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிறான்.
இதை வச்சு பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சும்மா வெளியே எடுப்பா, சேன்வா, திருப்பி உள்ளே போடுவா. அதுக்கு இவ்வளோ சந்தோஷம். சிப்ஸு நான் வீடியோ எடுக்கும்போதே அவளுக்கு கொடுத்துட்டு காட்டலாம் நினச்சேன். நான் அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அவள் எகிரி குதிச்சதெல்லாம் அங்கே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, தட்டி விடுங்க. காட்டு காட்டு ஏன் கைக்கிடு இதை வச்சு இவ என்ன பண்ணுவா? என்ன போது தலையில மாட்டிருது. இதை வச்சு என்ன பண்ண போறா? முட்டுது கையில. 60 ரூபாய் எண்பது പറഞ്ഞ 160 ரூபாய். இதெல்லாம் ஏதோ கெமிக்கல்னு நினைக்கிறேன். இதை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. இந்த அடுக்குதக்க கையெல்லாம் அப்படியே ஒட்டி விட்டாரு. நான் போய் வாஷ் பண்ணிட்டு தான் வரணும் போல பைத்து காய். ஸோ எஸ், அவ்வளோதான் இந்த டே. பார்த்துருப்பீங்க எப்படி எனக்கு போச்சுன்னு. பிரியாணி, ஐஸ்கிரீம் அப்படி இப்படின்னு டே அப்படியே மிக்ஸ் ஆகி போயிடுச்சு. இன்றைக்கி போயிட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வாங்கலான்னு பார்த்தா இன்றைக்கும் ஜிம்மில் இருந்து வர டைம் ஆகி அதுவும் அப்படியே டிலே ஆகிடுச்சு. அதனால் அங்கே போக முடியல. அப்புறம் சுகியில் மட்டும் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நானும் வீட்டுக்கு பத்திரமா வந்துட்டேன். ஸோ நாளை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஃப்ரம் MHAMALDAS. Bye.